ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா அவன் திடீர்னு வண்டி துடைக்க ஆரம்பிச்சேன்னு பார்க்குறீங்களா? என்னங்க பண்ணுறது, எந்த வண்டி வாங்கினாலும் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எனக்கு என்னென்னா, இந்த வெஹிக்கிள் எடுத்ததுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டி ஜாஸ்தி ஆகிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இதில் ஒரு சின்ன பார்ட்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை சின்ன பெயிண்டிங்காக இருந்தாலும் சரி, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்குது. ஸோ என்ன சொல்லுது, சூப்பர் பைக் எடுத்தால் பண்ணி தானே ஆகணும். ஓகே, இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நான் யூஸ்வலாக பார்த்திங்கன்னா எல்லாருமே நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னோன்னா ஃபஸ்ட்டு நின்று என்ன பண்ணாங்க, என்ன சார் வண்டி எந்த மாடலு, எவ்வளோ சார் ஆச்சு அப்படின்னு ஃபஸ்ட்டு டேங்க்கில் தான் கை வைப்பாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2-3 பேரில் நிறைய பேர் அந்த மாதிரி டேங்க்கில் கை வச்சாங்க. ஒருத்தர் அவர் கையில் போட்டிருந்த ரிங்கை வச்சு ஒரு கோடே போட்டுட்டார். மனசு கொஞ்சம் பெயினாக இருந்தது. ஏன்னா அந்த டைமில் நம்ம அவங்ககிட்ட கேட்கவும் முடியாது, கை எடுங்கன்னு சொல்கிறதுக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அன்கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ இது என்ன சொல்யூஷன் அப்படின்னு யோசிக்கும் போது, சரி ஓகே, 3Mல தே ஹேவ் தி பெயின் ப்ரொடெக்டிவ் ஃபிலிம். இந்த மாதிரி இதுக்கெலாம் ஸ்க்ராட்ச் ரெசிஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு இது இருந்துச்சு. இது என்னென்னா, உங்களுக்கு அந்த மிரர் இமேஜ் இருக்கிறதுனால உங்களுக்கு பெயிண்டோட அந்த ஷைனிங்கும் இருக்கும், மற்றபடி அந்த ஸ்க்ராட்சும் ஆகாமல் இருக்கும்ன்ற இது, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு. சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஸோ இது இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட இன்ஸ்டாலேஷன் ப்ராசஸை நான் ஒரு வீடியோவாக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். இதை ஆஸ் யூஷுவல் நான் என்னோடய ப்ரீவியஸ் பிளாக்ஸில் சொன்ன மாதிரி அந்த இதுவும் அந்த என்ன சொல்கிறது, இது அப்ளை பண்ணுறதும் நான் என்னோடய ஃப்ரெண்டோட ஷாப்பில் தான் அப்ளை பண்ணேன். அட்ரஸ் டீட்டெயில்ஸு, கான்டாக்ட் நம்பர், ஓகேங்களா, எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், ஓகேங்களா. பார்த்துட்டு வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா என்னோடய வீடியோ இந்த அனாலிட்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 80% நான் சப்ஸ்கிரைபர்ஸாக தான் இருக்காங்க. வீடியோ வாட்ச் பண்ணுறீங்க, கொஞ்சம் என்ன சொல்கிறது, சப்ஸ்கிரிப்ஷன் ஒன்றும் காஸ்ட் கிடையாது. ஸோ ஃபார் யூ இட்ஸ் ஜஸ்ட் சப்ஸ்கிரிப்ஷன், ஃபார் அஸ் இட்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர். ஸோ சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் சப்ஸ்கிரைபருக்கும் வித்தியாசம், நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேவா. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் அது ஏன் பிடிக்கலன்ற ஒரு கமெண்ட்டை கொடுத்துட்டிங்கன்னா, ஸோ நெக்ஸ்ட் டைம் நான் அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஓகேங்களா. தேங்க்யூ. வீடியோவை மறக்காமல் பாருங்கள், ஏன்னா அதோட கம்ப்ளீட் ப்ராசஸை போட்டிருக்கேன். அவங்க எப்படி பண்ணுறாங்க, என்னென்ன டைப் ஆஃப் கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணி அதை இது பண்ணுறாங்க, ஸ்க்ராச்சஸ் எப்படி ரிமூவ் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் போட்டிருக்கேன். கம்ப்ளீட்டாக வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.
Hot.